Please go. ஹரே கிருஷ்ணா. முதல்ல ராதா மங்களூர் ராதா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு என் பணிவான நம்ம வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, எங்களுக்கு இத்தனை நாள் 18 நாளும் பொறுமையா எங்களுக்கு எல்லா விளக்கமும் அழகா புரியுற மாதிரி எடுத்து சொன்ன கார்த்திக் பிரபுவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த ஹேமலதா மாதாஜி அழகா தினம் ஒரு ஸ்டோரி ரொம்ப அழகா சொன்னாங்க. இப்ப தெரியாதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் இந்த வாட்ஸ்அப் குழுக்க இந்த எல்லா அட்மின்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கார்த்திக் பிரபுக்கு ரொம்ப எஸ்பெஷலி ரொம்ப நன்றி. ஏன்னா அவ்வளோ அழகா சின்ன குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி அவ்வளோ அழகா சொல்லி கொடுத்தாரு. நமக்கு புரியாத கேட்டா கூட திரும்ப அழகா பதில் சொல்லி நமக்கு விளக்கம் அழகா கொடுத்தார். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இதுல சேர்ந்ததுக்கு அதை கண்டக்ட் பண்ணின விதமும் ரொம்ப அழகா இருந்தது. முன்னாடி ஸ்லோகம் சொல்றது, பிரபுபாதாவோட லெக்சர் சொல்றது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் லாஸ்ட் இந்த போலிங் ரொம்ப ரொம்ப அது என்ன எப்படி சொல்றது நீங்க விவரிக்கிறதுன்னே தெரியல. ஏன்னா நம்ம அன்னைக்கு என்ன கிளாஸ்ல என்ன புரிஞ்சுட்டோன்றத நம்ம நினைக்க இது பண்றதுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பா அந்த போலிங் கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. திரும்பி திரும்பி அதுல கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும் நினைக்க தோன்றது. அடுத்த கிளாஸ்ல அட்வான்ஸ் லெவல் 2லயே நான் சேர்ந்துருக்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் எனக்கு கருணை காட்டி நான் மேல மேல நான் இன்னும் பக்தியில முன்னேறணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. Thank you so much, Mataji. Hare Krishna. Radhe Krishna, Prabhuji. Krishna. Hare Krishna. Yes, Mataji. Please go ahead. நமஸ்காரம் பிரபுஜி. உங்களோட இந்த 18 days கிளாஸ் நான் கேட்டேன். ரெண்டு கிளாஸா நான் கேட்டுட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட எக்ஸ்பிளனேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பகவத்கீதா கிளாஸ் நான் ஒரு 1 year கேட்டுட்டு இருக்கேன். இந்த பகவத்கீதா கிளாஸ் கேட்டதுல இருந்து தான் நான் ஸ்லோகம் படிக்கிறதுக்கு நல்லா கத்துட்டு இருக்கேன். அது ரொம்ப பெருமையா இருக்கு. அப்புறம் ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னன்னா, ஒவ்வொரு கிளாஸ்லயும் நீங்க ஸ்லோகத்தெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு மீனிங் மட்டும் சொல்றேன். அது டிவோட்டிஸ் யாராவது வாசிக்கிற மாதிரி இருந்தா வாலண்டியரா, இப்போ நாங்க வாசிச்சுட்டு இருக்கோம் கிளாஸ்க்கு முன்னாடி. பட் ஆனா கிளாஸ்ல நீங்க வாசிச்சாலும் பரவாயில்ல, இல்லாட்டா யாராவது தெரிஞ்ச டிவோட்டிஸ் வாசிச்சாலும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நல்லா கத்துக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்புறமா இந்த எவ்ரிடே ஹேமலதா மாதாஜி கதை சொல்றா, ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறமா எல்லா வாலண்டியர்ஸும் எல்லா அட்மின்ஸ்க்கும் என்னோட ரொம்ப நன்றி. தேங்க்யூ பிரபுஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வணக்கம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஒரு மியூசிக் டீச்சர். கார்த்தால ஈவினிங் வரைக்கும் கார்பரேட் ட்ரைனர், சாயங்காலத்துல இருந்து மியூசிக் டீச்சர். நிறைய குழந்தைங்க எனக்கு அக்ராஸ் இந்தியா, அக்ராஸ் த குளோப் பாட்டு கத்துக்கிறா. அந்த குழந்தைங்களுக்கு நல்ல நல்ல கதைகள்லாம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. நிறைய சின்ன வயசுல கோட்டை விட்டுட்டா இதெல்லாம் கத்துக்கிறதுல அப்ப நம்மளுக்கு நேரம் போதாதனால எப்படிடா இதெல்லாம் பண்றது, இந்த குழந்தைகளுக்கு எப்படி நல்ல அறிவை கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்ற போது இது என் கண்ணில் மாட்டித்து. நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு எளிமையா கத்து கொடுக்கறது அப்படின்றது அது மனசுல பதிய வைக்கிற அளவுக்கு அதுக்கு குருவுக்கு எவ்வளவு தன்னடக்கம் இருக்கணுமோ, அதாவது அகங்காரம் இல்லாம இந்த சத்துவ குணத்துல இருக்கிற ஒரு குரு கிட்ட இருந்து கத்துக்கிறது ஒரு பெரிய பாக்கியம் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி இந்த 18 நாள் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. பகவானோட கிருப்பை தான் நினைக்கிறேன். இந்த 18 நாள் என்னால அந்த 1 hour இதுக்கு ஸ்கெடியூல் பண்ண முடிஞ்சது டைம். பகவானோட அருள் இருந்தா ரெவல் 2 ஜாயின் பண்ண ரொம்ப ஆசையா இருக்கேன். இதனால நிறைய குழந்தைங்களுக்கு நல்ல விஷயம் கொண்டு போய் என்னால சேர்க்க முடியாது. அவங்களோட ட்ரெடிஷனல் வேல்யூஸ், தமிழே தெரியாத இருக்கிற குழந்தைங்க, இப்படி இந்த பகவத்கீதைனால என்னன்னு தெரியாத இருக்க குழந்தைங்க, இந்த கலாச்சாரம்னா என்னன்னு தெரியாத குழந்தைங்க, எது நன்னடத்தைன்னு தெரியாத மாரல் வேல்யூஸ் இல்லாம தான் இந்த காலத்துல நிறைய தப்புக்கள் நடக்கிறது இல்லையா. சுத்தீர எது நல்லதுன்னு தெரியாத இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது அவங்களுக்கும் பகிர்ந்துக்கணும், நல்லது பண்ணணும், நம்ம யாரு நல்லது பண்ணாதான் பண்ணணும்னு இல்லை அப்படின்றத மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு ரொம்பவே இந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டேனே சொல்லலாம். அது எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. அதனால உங்க தன்னலமற்ற இந்த ஒரு சர்வீஸ்க்கு என்னோட பணிவான வணக்கங்கள். ரொம்ப அழகா பண்ணீங்க, எனக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. மிக்க நன்றி. அண்ட் ஹேமலதா மாதாஜி, உங்க குரல் இருக்கு இல்லையா, அது ஒரு காந்த குரல். அது ஒரு மாதிரி எல்லாரையும்
ஈர்க்கக்கூடிய குரல். எவ்வளவு அழகா வந்து தன்மையோட வந்து உங்களோட கதை சொல்ற விதம் இருக்கு இல்லையா? யாரா இருந்தாலும் கேட்கறதுக்கு ஆசையா இருக்கும். பெரியவங்களுக்கும் சேர்த்துதான், எனக்குமே ஆசையா இருந்தது கதை எல்லாம் கேட்கறதுக்கு. கதை சொல்லணும்னே இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, அந்த மாதிரி வந்திருக்கு. சோ எல்லாருக்கும் அட்வான்ஸ் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். தேங்க்யூ கடவுள் செயல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, இந்த 18 days கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. நீங்க சொல்ற விதம், உங்களோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் ரொம்ப அருமையா இருந்தது. அப்புறம் வந்து இந்த நெக்ஸ்ட் இதுல இருந்து வந்துட்டு இந்த ஸ்லோகம் படிக்கிறது வந்து இன்னும் நிறைய பேர் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ணா நல்லா இருக்கும். ஒரே ஆளு எப்பவுமே ஸ்லோகம் படிக்கிறத விட நிறைய பேருக்கு எல்லாரும் இது சான்ஸ் கொடுத்தோன்னா நல்லா இருக்கும். எல்லாரும் முன் வந்து அதை படிக்கிறதுக்கு முன் வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாருக்குமே சான்ஸ் கிடைக்கும் படிக்கிறதுக்கும் நல்லா தெரியும் எல்லாருக்கும். அப்புறம் இந்த செஷன்ல வந்து கொஞ்சம் இன்டராக்டிவா இருந்தா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் பிரபுஜி. அப்புறம் இந்த கதை சொன்ன ஹேமலதா மாதாஜி ரொம்ப அருமையா இருந்தது. ரொம்ப நன்றி குருஜி. எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். வாலண்டியர்ஸ்க்கு நம்ம ராதா தேவி டெம்பிள் சார்பமா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, எனக்கு 42 வயசு ஆகுது. ஆனா நான் 20 வயசுலயே எனக்கு ஆசைப்பட்டது பகவத்கீதை புக்க பாத்திருக்கனே தவிர அதை எப்படி படிக்கணும், எனக்கு என்னன்னு சொல்லி தர்றதுக்கு ஆளும் இல்ல, தெரியாம போயிடுச்சு. அதை பற்றி என்னன்னு எனக்கு தெரியாம இருந்துச்சு. ஆனா நான் ஃபர்ஸ்டா இஸ்கான்ல உள்ள கேள்விப்பட்டதுல ஃபர்ஸ்ட் ஒரு அக்டோபர்ல உள்ள கிளாஸ் நான் அட்டன் பண்ணிட்டேன். தரணீஸ்வரி மேம் எடுத்தாங்க. அப்போ இதுல இருந்து எனக்கு அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுல இருந்து நான் ஒரு நாள் விடாம எத்தனை கிளாஸ்கள் வந்தாலும் எனக்கு அட்டன் பண்ணணும். 700 ஸ்லோகங்களையும் நான் கண்டிப்பா நான் சொல்ற அளவுக்கு வரணும்னு ஒரு பிடிவாதமா தான் இப்ப ஒவ்வொரு டைம் உள்ள கிளாஸையும் நான் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இதோட நான் 4வது கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். 4வது பேட்ச் 16, 17, 18, இப்ப 19 4வது பேட்ச். 20வது பேட்சுக்கும் நான் அப்ளை பண்ணிட்டேன்னு. ஆனா எனக்கு கீதை படிக்கிறதுக்கே தெரியாது இருந்த எனக்குன்னா இப்ப நான் ஒவ்வொரு அத்தியாயமா மனப்பாடம் பண்ற அளவுக்கு வந்ததுக்கு எனக்கு பகவான் கருணையும் உங்களோட கருணையும் ஒவ்வொரு கதைகளையும் புரிஞ்சு படிக்கிறதுக்கு நீங்க சொல்லிக் கொடுத்த தயவுக்கு நான் என்ன நன்றியுடன் சொல்ல போறேனே தெரிய முடியாத அளவுக்கு, அந்த அளவுக்கு நான் கிருஷ்ணர் எனக்கு வழிகாட்டினதுக்கு நான் இஸ்கானுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதை விட பிரபுஜி நீங்க கொடுக்குற ஒவ்வொரு அட்வைஸ் ஒவ்வொரு கிளாஸ் எல்லாம் ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப வலியையும் தீக்குது, வலிமையும் தருது. அப்படி அதனால நான் இந்த கிளாஸுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நீங்க கண்டினியூஸா அட்டெண்ட் பண்றீங்கன்னு சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. கண்டினியூஸா நான் கண்டிப்பா எனக்கு ஆசையா 700 ஸ்லோகமும் படிக்கணும். கண்டிப்பா நான் இப்ப 42 வயசு, நான் 42 வயசுகள் வேஸ்டே தள்ளிட்டேன். இனி வரதான் காலங்கள் எவ்வளவு நாட்கள் நம்மளுக்கு தெரியாது. ஆனா அவ்வளவு நாளத்துல நான் கீதைன்னு ஒண்ணு எனக்கு மனப்பாடமா ஆகியிருக்கணும். பச்சை யார் கேட்டாலும் எனக்கு சொல்லலாம். ஆனா நான் முக்கிய காரணம் யாரா இருக்கணும், இஸ்கான்ல இருந்து எனக்கு கொடுத்த தகவல் இன்னும் நான் 10 பேர்ட்ட சொல்ற அளவுல எனக்கு கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஏகாதசி போது ஒவ்வொரு ஏகாதசியும் போதும் நாங்க வந்து 700 ஸ்லோகமும் வாசிக்கிறதுக்கு நாங்க எல்லாருக்குமே வந்து அந்த இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அதுலயுமே அதுலயும் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அட்டன் பண்ணி நான் இப்ப ஏகாதசி நாட்கள்ல நான் என்னால முடிஞ்ச அளவு நான் மேக்ஸிமம் அட்டன் பண்றேன், விரதம் ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி எல்லாம் இருக்கிறேன். நான் மேக்ஸிமம் என்னால பகவான் வழி நடத்தணும் எனக்கு. ஆர்டினரி கிளாஸ்ல எங்களால 700 ஸ்லோகமும் எங்களால வாசிக்க முடியாது. 700 ஸ்லோகமும் நம்ம வந்து ஒவ்வொரு ஏகாதசிக்கும் வாசிக்கிறோம். நம்ம ரெகுலராவே ஒவ்வொரு ஏகாதசிக்கும் வாசிக்கிறோம். சோ நீங்க வந்து எல்லாருமே அதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸ்லோகம் படிக்கணும் ஆசையா இருந்ததுன்னா. ரொம்ப ரொம்ப நன்றி எங்களுக்கு. தேங்க்யூ பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் வணக்கங்கள். நான் வந்து நித்திய சிவபூஜை செய்யறவ பிரபுஜி. அதுக்காக ஏகாதசி விரதமும் சேர்த்து இருக்கிறவ தான், கிருஷ்ணரையும் வழிபடுறவ தான். ஆனா வந்து உங்களுடைய அந்த எக்ஸ்பிளனேஷன் ஒரு இதுலயும் நீங்க கொடுக்குற அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப கிரேட். அது நல்லா எக்ஸ்பிளைன் பண்றீங்க. ஒரு இதையும் படிச்சு அதுக்கப்புறம் நீங்க சொல்றது ரொம்ப அது வந்து எங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குது. அப்புறமேல வந்து கிருஷ்ணரை வந்து இன்னொரு கோணத்துல நம்ம வந்து பாக்குறதுக்கும் இந்த பகவத்கீதையோட முழுமையான ஒரு தாக்கம் வந்து என்ன, துறக்கிறதுனா இவ்வளவு நாள் வந்து துறவி, இப்ப வந்து வீட்டை விட்டுட்டு போறவன் இது மாதிரி தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தது. அப்புறமேல வந்து நிறைய இதுலயுமே நம்ம
அதான் கேள்விப்படுறோம். துறக்கிறதுன்னா எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிடுறது. உண்மையில துறவி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, தன்னுடைய மனத்துல இருக்கக்கூடிய இதெல்லாம் துறக்கிறதும், அதாவது வந்து துறவி அப்படிங்கிறவன் வந்து தன்னுடைய, நீங்க சொன்னீங்க பாத்தீங்க, அது மாதிரி வந்து தன்னுடைய எண்ணங்கள், கட்டுப்பாடுகள் இத வந்து திறந்துட்டு வீட்டிலேயே இருந்தும் இருக்கிறவனு தான் துறவி, தன்னுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டு. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ சோ மச். நீங்க எல்லாருமே வந்து உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. அதுதான் வேணும். பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் 2014 நான் வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்ணிட்டு தான் இருந்தேன். என் பையன் இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டு அவனும் சொல்லிட்டு இருப்பான், நானும் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு 4 வருஷம் ரெகுலரா 16 ரவுண்ட்ஸ் எல்லாம் பெர் டே சொல்லியிருக்கேன். அப்புறம் 2018 போய் டாக்டர் வந்தான்ட்டு பஞ்ச சம்ஸ்காரம் எங்க ஜியர்ட்ட போய் வச்சுன்னு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு நித்தியானுசந்தானம் சொல்லணும், ஆழ்வார் பாசுரங்கள் சொல்லணும், அப்படியே அதுக்கே எனக்கு டைம் இருந்ததுனால இதை விட்டுட்டேன். நாம ஜபம் சொல்றத, ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்றத அப்படியே விட்டுட்டேன். ஆனா அந்த 4 வருஷமும் எனக்கு எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருந்தது அத்தனையும் அப்படியே மறைஞ்சது. எல்லாம் என் பையனுக்கு நல்ல வேலை கிடைச்சது, பொண்ணுக்குலாம் கல்யாணம் ஆச்சு, எல்லாம் அப்படியே மேஜிக் மாதிரி, மிராக்கிள் மாதிரி நடந்தது. ஆனா அந்த ஆழ்வார்களோடது இந்த பஞ்ச சம்ஸ்காரம் பண்ண அப்புறம் நான் விட்டுட்டேன்னா எனக்கு ஒரே குழப்பம். இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா எதுவுமே தெரியல. இப்பதான் என் டாக்டர் லாஸ்ட் பேட்ச்ல படிச்சுட்டு அவ சொன்ன, அவளும் பஞ்ச சம்ஸ்காரம் வச்சுட்டு இருக்கா. அவ படிச்சுட்டு இந்த பகவத்கீதா கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு, மம்மி நீங்களும் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு இப்போ ஜாயின் பண்ணேன். நீங்க அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயோ செகண்ட் கிளாஸ்லயோ இருக்கும் நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்க ஆச்சாரியர் சொன்னதையும் ஃபாலோ பண்ணிட்டு இதையும் பண்ணுங்கோ அப்படின்னு. எனக்கான என் பையன் எனக்கு சொன்னது என்னன்னா, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இதுதான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தன் அந்த அவங்களோட சந்தன் இட்டுக்கணும் அப்படின்லாம் சொல்லி சொன்னான். எனக்கு அதெல்லாம் இடவும் வரல, இது பண்ண வரல. நம்ம ஸ்ரீசரணம் திருமணம் தான் இட்டுக்கிறதுக்கு எனக்கு பழக்கம். எனக்கு இதுதான் உங்களுடைய வழக்கங்கள் எதுவுமே மாத்திக்க வேண்டாம் மாதாஜி. உங்களுடைய சம்பிரதாய வழக்கங்கள் எதுவுமே மாற்றிக்க வேண்டாம். உங்க ஆச்சாரியர் சொல்வதையே நீங்க பின்பற்றுங்கள். அடிஷனலா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. அதுதான் நீங்க சொன்ன அந்த கிளாரிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் எனக்கு இந்த கிளாஸ் ஆரம்பிக்க முன்னாடி சாங்ஸ் போடுறீங்கல்ல, அது ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த ஹரி ஹரின்னு ஒரு சாங் இருக்கு இல்லையா, அப்படியே வந்து நம்ம ஆன்மாவே போய் டச் பண்ணிட்டு வர மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த சாங். எனக்கு அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சா எனக்கு கொஞ்சம் கண்டிப்பா நாங்க ஷேர் பண்றோம் மாதாஜி, எல்லாமே ஷேர் பண்றோம். அப்புறம் ஹேமலதா மாதாஜிக்கு ஒரு பெரிய சல்யூட். அவங்க சொல்ற கதை, இன்னைக்கு சொன்ன கதை எனக்கு அப்படியே கண்ணிலேயே தண்ணி வந்துடுது. ரொம்ப சூப்பரா சொல்றாங்க. அவங்க நல்லா இருக்கணும். பெருமாள் அவங்களுக்கு நல்லா அனுகிரகம் பண்ணணும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே, தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ நீங்க வேற யாராவது? ஹரே கிருஷ்ணா. அந்த 18 நாள் பகவத்கீதை எனக்கு கேட்டது இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். எனக்கு ஜாஸ்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இட் இஸ் ரியலி வெரி நைஸ். இப்பதான் எங்களுக்கு இத்தனை வயசு கழிஞ்சு படிக்க சான்ஸ் கிடைச்சு. ரொம்ப தேங்க்ஸ், நன்றி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா குருஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நன்றி குருஜி. கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நிம்மதியா 18 நாளும் கழிஞ்சிச்சு. திரும்பவும் கிளாஸ் எப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு காத்துட்டு இருக்கேன். டிசம்பர் ஆரம்பிக்கிறோம் மாதாஜி, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க எல்லாருமே. தேங்க்யூ குருஜி. ஹரே கிருஷ்ணா. உங்க நேம் மாதாஜி? உங்க நேம் மாதாஜி? அனுசுயா. அனுசுயா. எனக்கு ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா குருஜி. எனக்கு அந்த போன்ல ரொம்ப எல்லாம் பண்ண தெரியாது, அதனாலதான் நான் இப்போ இது கூட பண்ணல, நான் ரெஜிஸ்டர் பண்ணல. நான் அப்புறமா யாருக்கையாவது கொடுத்து பண்ணிக்கிறேன் குருஜி. ஷூர் மாதாஜி. நீங்க அந்த சாட் ஓபன் பண்ணுவோம், அப்போ நீங்க வந்து அட்மின்ஸ் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி குருஜி. இந்த கிளாஸ் சாரி. எஸ் மாதாஜி. தொடர்ந்து பாடி ஜானி பெரிய பேண்ட் போட்டுருக்காங்க. எஸ் மாதாஜி, ப்ளீஸ் கண்டினியூ. நான் உஷாராணி பாண்டிச்சேரியில இருந்து பேசுறேன் பிரபுஜி. நானும் கண்டினியூஸா அவங்க மாதாஜி தரணீஸ்வரி கோர்ஸ்ல இருந்து இது ஒரு நான் 5வது கோர்ஸ் கண்டினியூஸா நான் லேர்ன் பண்ணிட்டு வரேன். அதாவது என்னன்னா, the more we learn the more we can involved in பக்தி. அதனால இது இன் டெப்த் போனாதான் நம்மளுக்கு அந்த ஃபாலோயிங் வந்து பெர்ஃபெக்ஷன் பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு இல்லையா, அந்த ப்ரிசைஸ் பெர்ஃபெக்ஷன் எனக்கு வரணும்னு தான் நான் பகவான்கிட்ட வேண்டிக்கிறேன்.
உங்க கிளாஸ் அருமையிலே அருமை. அதனால மறுபடியும் உங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்றோம்னு முதல்லயே உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன். நீங்க மறுபடியும் எந்த பேட்ச் எடுப்பீங்க அப்படின்றதையும் நான் கேக்குறேன். 3 PM மேடம் பேட்ச் மாதாஜி. 3 PM தான் எடுக்கிறோம் நாங்க. டிசம்பர் ஆரம்பிக்கிறது திரும்பவும் எங்களுக்கு. அதாவது பிரபுஜி, நான் காலையில இங்கிலீஷும் அட்டெண்ட் பண்ணுவேன், மதியமும் அட்டெண்ட் பண்ணுவேன், ஈவினிங். அதாவது கண்டினியூஸா பகவத்கீதா வந்து லிசன் பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும்ன்றது நம்ம லைஃப் டைம் ரொட்டீன் ஒர்க்கா இருந்துட்டோம். நமக்கு இவ்வளவு நாள் தான் நம்ம வந்து பார்ட் டைம் பண்ணோம். ஆனா பகவான் ஃபுல் டைம் எல்லாத்தையும் நம்மளுக்கு என்ஜாய் பண்றதுக்கு எல்லா ட்ரெஷர்ஸும் கொடுத்துருக்கிறாரு. அதனால அவரை நம்ம நினைக்கிறதே நம்மளுடைய ஆயுள் கடமையா இருக்கணும்ன்றதுக்காக 90% நான் அப்படிதான். நீங்க சொன்ன மாதிரி ஏகாதசி 700 கீதாஸும் நாங்க சாண்ட் பண்றதுக்கு லிசன் பண்றதுக்கும் ஒரு பாசிபிலிட்டி நீங்க உங்களுடைய டீம்ல ரொம்ப அற்புதமா ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. நிஜமா இதெல்லாம் வந்து ஒரு அமேசிங் வண்டர்ஃபுல் டிவைன் சர்வீஸ். இதெல்லாம் கிருஷ்ண லீலான்னு நிறைய சொல்றோம், கிருஷ்ணனுடைய அருள்னு சொல்றோம். அந்த அருளுக்கு உள்ள பொருள் உண்மையா உங்க இஸ்கான் டீம்ல ரொம்ப அதிகமா நான் பாக்குறேன். ஏன்னா நிறைய டீம்ல நான் நிறைய விஷயங்களை வந்து இந்த இஸ்கான் டீம்லயே நிறைய கேட்டுட்டே தான் இருக்கேன் த்ரூஅவுட் த டே. இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப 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 அற்புதம் அற்புதம் அற்புதம்ன்றத மனசார மனமாற பாராட்டுறதுக்கும் எல்லாம் இல்ல இறைவனையும் பிரார்த்தனை பண்றதுக்கும் இங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். அவங்க எல்லாருக்கும் பகவான் நீண்டாயில் இறை செல்வம் மெய்ஞானம் கீர்த்தி புகழ் எல்லாத்தையும் கொடுத்து எங்களை மாதிரி மக்களையும் சேவையில ஈடுபடுத்துறதுக்கு அவரு மேலும் மேலும் ஊக்குவிக்கணும்னு கேட்டுக்கொண்டு நன்றி நன்றி நன்றி. தேங்க்யூ. எல்லாருமே இஸ்கான் மங்களூரு அவர் டெம்பிள் பிரசிடென்ட் நாமனிஷ்ட பிரபு அவருக்கு தான் நம்ம எல்லாருமே வந்து நம்மளுடைய தேங்க்ஸ் எல்லாமே சொல்றோம். அவர் ஆர்கனைஸ் பண்ணதுனால தான் நம்ம வந்து எல்லாமே பண்ண முடிஞ்சது. ஸோ அவருக்கு எல்லாரும் ஒரு நன்றி நம்ம தெரிவித்துக் கொள்ளலாம் எல்லாருமே.